வணக்கம் உறவுகளே. அதாவது சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகிற ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விலையில் இளநீ விற்கிறாங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு நம்பவே முடியல. போய் விசாரித்து பார்த்தப்போ இது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் 20 ரூபாய்க்கு இளநீ ரொம்ப சின்ன போதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் அங்கே இருக்கிற இளநியில் எது பெருசாக இருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கங்க. செவ்வழனி வேணுமா, இல்லை வழுக்க இளநீ வேணுமா, இல்லை தண்ணி அதிகமாக இருக்கிற இளநீ வேணுமா, எது வேணால் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. 20 ரூபாயில் இளநீ தானா, எப்படின்னு சாத்தியம் அப்படின்னு கேட்டேன். அவர் நிச்சயமாக அதெல்லாம் சாத்தியம் தான் தம்பி, குடிங்க உங்களுக்கு வேணுங்கிறத அப்படின்னாரு. அதே மாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 இளநீ போல் வாங்கி சாப்பிட்டோங்க. அதாவது செவ்வழனியும் வாங்கி சாப்பிட்டோம், அதே மாதிரி தண்ணி நிறையா இருக்கிறதையும் வாங்கி சாப்பிட்டோம், தேங்காய் பதமும் இருக்கிறது வாங்கி சாப்பிட்டோம். எல்லா இளநியும் அருமையாக இருந்துச்சுங்க. அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்றதுக்கு பக்கத்துலேயே அவங்க தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. ஸோ எங்களுக்கு இது கட்டுப்படி ஆகுது, எங்களுக்கு இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைனாங்க. வீணாக இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் போட்டு காசை கறியாக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையாக வாங்கி சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் என்னங்க, ஃப்ரெஷ்ஷாக இளநீ குடிச்சாச்சு.